උතුර ජනතාව දෙමළ පක්ෂ තෝරනවා, නැගෙනහිර ජනතාව මුස්ලිම් පක්ෂ තෝරනවා, දකුණු ජනතාව සිංහල පක්ෂ තෝරනවා. ඒක තමයි ඉතිහාසය. வரலாற்றில் என்ன நடந்ததுண்டா, வடக்கு மக்கள் தமிழ் கட்சிகளை தெரிவு செய்கிறார்கள், கிழக்கு மக்கள் முஸ்லிம் கட்சிகளை தெரிவு செய்கிறார்கள், தென்னிலங்கை மக்கள் வந்து சிங்கள கட்சிகளை தெரிவு செய்கிறார்கள். ඒකෙන් උනේ හැම ඡන්දයකදීම අපේ රටේ ජනතාව බෙදෙන එක. அதன் ஊடாக என்ன நடந்ததுண்டா, எல்லா தேர்தலையும் எங்கள் மக்களே பிரிக்கப்படுவதாக தான் அமைந்தது. හැබැයි පහුගිය මහමැතිවරණදී මොකද්ද සිද්ධ වුනේ? ஆனால் கடந்த பொது தேர்தலின் போது என்ன நடந்தது? උතුර ජනතාවත් දකුණු ජනතාවත් නැගෙනහිර ජනතාවත් සිංහල දෙමළ මුස්ලිම් සියලු ජනතාව தேர்வே ஜாதிக ஜனபலவேகிய. ஆனால் கடந்த தேர்தலில் என்ன நடந்தது என்றால், வடக்கு மக்கள், தெற்கு மக்கள், கிழக்கு மக்கள், சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள் எல்லோரும் தெரிவு செய்யப்பட்டது தேசிய மக்கள் சக்தியை. වෙනද ඡන්දවල ජනතාව බෙදෙනවා. அடுத்து முதல் நடந்த தேர்தலின் போது மக்கள் பிரிந்து சென்றார்கள், பிளவுபட்டார்கள். ගියසරේදී ඡන්දෙදී ජනතාව එකතු වුණා. போன தேர்தலில் போது மக்கள் ஒன்றுபட்டார்கள். එකතුණු අපි ආයේ බෙදෙනවද? அப்படி ஒன்றுபட்ட நாங்கள் மீண்டும் பிரிந்து செல்வோமா? අපිට බෙදෙන්න ඕනද? நாங்கள் அப்படி பிரிந்து கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கணுமா? අපිට වෙන් වෙන්න ඕනද? நாங்கள் பிரிந்து செல்ல வேணுமா? අපිට ගහමරා ගන්න ඕනද? நாங்கள் அடிபட வேணுமா? අපේ එකිනෙකා කෙරෙහි සැකෙන් ජීවත් වෙන්න ඕනද? நாங்கள் பரஸ்பரமாக சந்தேகத்துடன் வாழ வேண்டுமா? එහෙම රටක් අපිට ඕනේ නෑ. அப்படியான ஒரு நாடு எங்களுக்கு தேவை. ජාතික ජනබලවේගය தேசிய மக்கள் சக்தி මේ රට ගොඩනගන්නේ இந்த நாட்டை සිංහල கட்டியமைக்கப்படுவது. දෙමළ මුස්ලිම් අපි කවුරුත් சிங்கள தமிழ் முஸ்லிம் நாங்கள் எல்லோரும் එකට ජීවත් වෙන, ஒன்றாக வாழ்கின்ற, එකට මියදෙන ஒன்றாக இருந்து போகின்ற, එකම මාතෘ භූමියක් ලෙස ஒரே தாயகத்தை கொண்டவர்களாக මේ රටේ සෑම පුරවැසියෙකුටම இந்த நாட்டில் இருக்கிற சகல සමාන பிரஜைகளுக்கும் අයිතිවාසිකම් ලැබෙන சம உரிமைகள் கிடைக்கக்கூடிய සාධාරණ රටක් ගොඩනැගීමයි. நியாயமான ஒரு நாட்டை, சாதாரண நாட்டை உருவாக்குவதற்காக. මම පහුගියදා පාර්ලිමේන්තු උපදේශකාර සභාවේදී කිව්වා நான் சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற ஆலோசனை குழு கூட்டத்தில் கூறினேன், තිස්ස විහාරේ ප්‍රශ්නේ විසඳන්න ලේසි. திஸ்த வியார பிரச்சனை மிகவும் இலகுவாக முடிவுக்கு கொண்டு வரலாம். ඒ ප්‍රශ්නේ කේන්ද්‍ර කරගෙන ක්‍රියාත්මක වෙන උතුරේ දේශපාලන අයින් වෙන්න. அது அந்த பிரச்சனை மையமாக கொண்டு செயல்படும் வடக்கு அரசியல் அந்த பிரச்சனையிலிருந்து விலக வேணும். ඒ ප්‍රශ්නේ මත පදනම්ව දකුණේ කරන දේශපාලන අයින් කරන්න. அந்த பிரச்சனையை வைத்துக் கொண்டு தென்னிலங்கையில் செய்கிற அரசியல் நிறுத்த வேணும். තිස්ස විහාරේ ප්‍රශ්නේ විසඳන්න පුළුවන්. திஸ்ஸவியாரே பிரச்சனை ඒ මත තියෙන දේශපාලන ඉවත් කරොත් அதன் மீது தங்கியுள்ள அரசியலை நீக்குவதும் ஊடாகத்தான் அந்த පන්සලේ හාමුදුරන් වහන්සේ அந்த வியாரையில் இருக்க பௌத்த එම ගමේ ජීවත් වෙන පුරවැසියන් அந்த ஊரில் வாழ்கின்ற பிரஜைகள், අපේ නාග විහාරේ හාමුදුරන් වහන්සේ எமது நாகவியாரில் இருக்க பௌத்த பிக்கும் அவர்கள் එකතුණුත් විසඳන්න පුළුවන්. அவர்கள் சேர்ந்தா இந்த பிரச்சனையை විසඳන්න නොදෙන්නේ කවුද? இதுக்கு வேண்டிய யார்? කවුද? யார்? දේශපාලකයා. யார் இதனை தடுக்கின்றது? ඒගොල්ලන්ට ආපහු ඕන ජාතිවාදය. அவர்களுக்கு மீண்டும் இனவாதம் தேவை. අපි ආණ්ඩුවක් ලෙස කිසි විටක நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் කිසිදු ஒருபோதும் පළාතක ජනතාවගේ எந்த ஒரு பிரதேசத்து மக்களுடைய අයිතිවාසිකම් උදුරගන්න, உரிமைகளை பறிக்கிறதுக்காக, උරුමයන් උදුරගන්න உரிமைகளை பறித்தெடுக்கிறதுக்காக කිසිසේත්ම කටයුතු කරන්නේ නැහැ. ஒருபோதும் செயல்பட மாட்டோம். මම දන්නවා මේ යාපනයේ ජනතාව எனக்கு தெரியும் இந்த யாழ்ப்பாண மக்கள் පාරම්පරික දේශපාලන නායකයෝ හිටියා. பரம்பரையாக அரசியல் செய்த தலைவர்கள் இருந்தார்கள். පාරම්පරික පක්ෂ තිබුණා. பரம்பரையாக நான் வந்த அரசியல் கட்சிகள் இருந்தது. 1949 හදපු ෆෙඩරල් පක්ෂය තිබුණා. 1949ஆம் ஆண்டுல உருவாக்கப்பட்ட பெடரல் கட்சி இருந்தது. දෙමළ විශාල නායකයන් නියෝජනය කරමු TLF තිබුණා. தமிழ் அரசியல் கட்சி பெரிய அரசியல் தலைவர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி දෙමළ කොංග්‍රසිය තිබුණා. தமிழ் காங்கிரஸ் இருந்தது. මේ විශාල පක්ෂ තියද්දි இந்த பெரும் கட்சிகள் இருந்தும் போது මහා கூட, නායකයෝ ඉද්දි பெரும் தலைவர்கள் இருக்கும் போது கூட තමුන්වහන්සේලා අපිව තෝරාගත්තා. நீங்கள் எங்களை தெரிவு செய்து අපේ கொண்டிருக்கிறீர்கள். කුමරන්ව තෝරාගත්තා. எங்களுடைய இளன்குமரன் தோழரை தெரிவு අපේ கொண்டிருக்கிறீர்கள். රජීව තෝරාගත්තා. எங்களுடைய ரஜீவன் தோழரை தெரிவு கொண்டிருக்கிறீர்கள். අපේ දොස්තර සහෝදරයා තෝරාගත්තා. எங்களுடைய மருத்துவர் பவானராஜ தோழரை தெரிவு කලු கொண்டிருக்கிறீர்கள். තේරීමක්. அது ஒரு நல்ல தெரிவு. මේක සහතිකයක් දෙන්නම්. நான் ஒரு உறுதிமொழியை මොන வழங்குகின்றேன். දුෂ්කර තත්වයෙන් යටතේ හරි எந்த ஒரு கடினமான நிலைமையின் கீழ் තමුන්වහන්සේලා අපි කරේ තබන ලද සහතිකය, நீங்கள் எங்கள் மீது வைத்த நம்பிக்கை, අප කරේ තිබෙන විශ්වාසය எங்கள் மீதான நம்பிக்கை කිසිසේත්ම බිඳින්න ඉඩ නොදෙන බව මම සහතික කරනවා. எந்த விதத்திலும் முறியடிக்கிறதுக்கு விட மாட்டேன் என்பதை நான் உறுதியாக கூற விரும்புகின்றேன். මම එකින් එක කියන්නම්. நான் ஒன்றொன்றாக கூற விரும்புகின்றேன். පළමු කොටම முதலாவதாக ආරක්ෂක හේතුන් මත பாதுகாப்பு காரணங்களுக்காக ජනතාවට අයිති ඉඩම් மக்களுக்குரிய காணிகள் පවරගෙන තිබෙනවා. எடுத்துக்கொண்டு வரப்பட்டுள்ளது. දැන් යුද්ධයක් නැහැ. தற்போது போர் ஒன்று இல்லை. අපිට කාට හරි කියන්න පුළුවන් යුද්ධ තිබෙන වෙලාවදී අවශ්‍ය වුණා කියලා.
போர் இருந்த காலத்தில் அது நடந்தது என்று சொல்ல තව දුරටත් இனிமேலும் ආරක්ෂක හේතු වියයි කියා මුවා වෙමින් ஆனால் பாதுகாப்பு காரணங்களுக்கு லேபிள் காட்டிக்கொண்டு ජනතාවගේ ඉඩම් மக்களுடைய காணிகளை ආණ්ඩුව අතේ තියාගෙන ඉන්න අයිතියක් නැහැ. அரசாங்கத்து வச்சுக்கொள்ள இருக்கிறதுக்கு අපි உரிமை இல்லை. නිදහස් කළ හැකි හැම ඉඩමක්ම விடுவிக்கக்கூடிய எல்லா காணிகளையும் තමුන්නාන්සලාට නිදහස් කරලා දෙනවා. உங்களுக்காக நாங்கள் விடுவித்து தருகின்றோம். පදිංචි වෙන්න, வசிக்கிறதுக்காக වගා කරන්න விவசாயம் செய்யறதுக்காக අපි දෙනවා. நாங்கள் கொடுக்கின்றோம். අපි වැඩ කරන්නේ நாங்கள் வேலை செய்யறது යුද්ධයක් එයි කියලා බලාගෙන නෙවෙයි. இன்னும் ஒரு போர் வரும் என்ற எதிர்பார்ப்பில் நாங்கள் வேலை செய்யறது අනිත් இல்லை. නායක වැඩ කරේ ஆனால் ஏனைய தலைவர்கள் வேலை செய்தது මේ අල්ලගත් ඉඩම් තියෙන්න ඕන. இந்த பிடிக்கப்பட்ட காணிகள் இருக்க வேணும். ආය යුද්ධයක් එයි. மீண்டும் ஒரு மறுமுடியும் ஒரு මේ போர் வரும் අල්ලගත් என்பது. දෙකල හමුදා කඳුරු තියෙන්න ඕන. இந்த பிடித்துக்கொண்டு இதங்கள் ராணுவம் ஆய் இருக்க வேண்டும். யுத்தக்கை. மீண்டும் ஒரு போர் வரும் என்று. හැබැයි අපි වැඩ කරන්නේ நாங்கள் வேலை செய்யறது அப்படி இல்ல. යුද්ධයක් එයි කියලා හිතාගෙන නෙවෙයි. போர் வரும் என்று நினைச்சல் යුද්ධේනක නතර කරන්න තමයි ජාතික ජනබලවේගය වැඩ කරන්නේ. நாங்கள் தேசிய மக்கள் சக்தி வேலை செய்யறது போர் உருவாக்கம் இருக்கிற நிலைமையை தடுக்கிறதுக்காக. මේ විතරක් නෙවෙයි කොළඹත් පාරවල් වහලා තිබ්බා. அது மாத்திரம் இல்ல, இந்த பிரதேசத்து மாத்திரம் இல்ல, கிளம்புலேயும் பாதைகள் மூடிதான் இருந்தது. ජනාධිපති මන්දිරය ඉස්සරහා පාර වහලා තිබ්බේ. ஜனாதிபதி மந்திரிக்கு முன்னால் இருந்த வீதி අරලියගහ மூடப்பட்டது. මන්දිරය ඉස්සරහා පාර වහලා තිබ්බේ. அரளியா மந்திரி என்ற இடத்தில் உள்ள பாதையை பூடித்தான் இருந்தது. අපි ඒ පාරවලුත් ඇරියා. நாங்கள் அந்த வீதிகளையும் திறந்தோம். ජනාධිපති අගමැති මන්දිරය ඉස්සරහා පාරවල් අරින්න පුළුවන් නම් ஜனாதிபதி மந்திரிக்கு முன்னால் அரளிகா மந்திரிக்கு முன்னால் உள்ள வீதிகளை திறக்கக்கூடியதாக இருந்தால் යාපනයේ පාරවල් වහගෙන ඉන්න අයිතියක් නැහැ. யாழ்ப்பாணத்தில் இருக்க பாதைகளை மூடிக்கொண்டிருக்கிறதுக்கு ஒரு உரிமை இல்லையா? සාමකාමීත්වයට යලි යථා තත්ත්වයට මේ යාපනයේ ගිනවා. மீண்டும் இயல்பான நிலைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தை கொண்டு வருகிறோம். යුද්ධ ඉතිහාසය, போர் வரலாற்றுக்குள் අමීර ඉතිහාසය, அந்த கசப்பான අපි வரலாற்று අමතක කළ යුතු ඉතිහාසය. அந்த நாங்கள் மறக்க வேண்டிய අපි නැවත නැවත එක පාරන්න மீண்டும் மீண்டும் அதை நாங்கள் නැවත නැවත ඒ தோன்றதை- තත්ත්වය ඇති වෙන්න ඉඩ දෙන්නේ නැහැ. மீண்டும் மீண்டும் அந்த நிலையை ඒක අපි உருவாக்க කළ යුතුයි. அது நாங்கள் செய்ய வேணும். මම දන්නවා අතුරුදහන් වූ දරුවන් පිළිබඳ ප්‍රශ්නයක් තිබෙන බව. காணாமல் போன ஆக்களுடைய பிள்ளைகள் අපි හැකිතරම් උත්සාහ කරනවා. நாங்கள் இயலுமான அளவுக்கு முயற்சிக்கின்றோம். ඔබගේ දරුවා உங்களுடைய பிள்ளை ආණ්ඩුවට බාර දුන්නා නම්, அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டதாக පොලිස් இருக்கிறது. ස්ථානයකට බාර දුන්නා නම්, போலீஸ் நிலையத்தின் மீது හමුදා ஒப்படைக்கப்பட்டதாக කඳවුරකට බාර දුන්නා නම් ராணுவ மீது ඒ දරුවට මොකද ஒப்படைக்கப்பட்டதாக වුනේ කියලා அந்த பிள்ளைக்கு என்ன நடந்தது என்பதை සොයා බැලිය යුතුයි. நாங்கள் தேடி பார்க்க வேணும். ඒක වගකීම් සහිත රජයක වගකීමක්. அதுதான் பொறுப்புள்ள அரசாங்கத்தின் கடமை. මම දන්නවා අතුරුදහන් වූ දෙමව්පියන්ගේ වේදනාව. பிள்ளைகள் காணாமல் போன தாய்மார்கள் தந்தைமார்களுடைய வேதனை எனக்கு தெரியும். සාමාන්‍යයෙන් කෙනෙක් මිය ගියපුවාම ஒரு சாதாரண ஒருவர் இறந்து போன අපි பிறகு දේහය දකිනවා. அவருடைய உடலை நாங்கள் අපි காணக்கூடியதாக අවසන් වතාවත් කරනවා. அவர்களுக்காக இறுதி கிரியைகள் நாங்கள் අපි மேற்கொள்வோம். විසින් ඔසවා ගිහිලා භූමි දාන කරනවා. நாங்களே கொண்டு போயிட்டு அவருக்கான அடக்கம் අපිම செய்றோம். සතියක් දෙකක් කඳුළු හලනවා. நாங்களே ஒரு கிழமை 2 கிழமை அவருக்காக ටික கண்ணீர் වෙලාවක කාලයකදී අපි සුවපත් වෙනවා. கொஞ்ச காலம் போக பொழுது நாங்கள் ஆறுதல் அடைகிறோம். හැබැයි දරුවෙක් අතුරුදහන් වුණාම එහෙම නෙවෙයි. ஆனால் ஒரு பிள்ளை காணாமல் போனால் நிலைமை නැවත அப்படி இல்லை. නැවත අම්මා හිතනවා ජීවත් වෙනවද? அந்த பிள்ளை வாழ்வோடு இருக்கிறாரோ என்ற කොහේ பதிலுக்கு, எங்க இருக்கிறாரா என்ற தாய் විශාල கேட்கிறார். වේදනාවක්. அது ஒரு பெரும் வேதனை. මම දන්නවා ඒක. அது எனக்கு தெரியும். මගේ ඥාති සහෝදරයත් අතුරුදහන් වුණා. என்னுடைய சகோதரர் ஒருவரும் அவரான காணாமல் போனவர். අපි දන්නවා දෙමව්පියන්ගේ වේදනාව. எனவே எங்களுக்கு தாய்மார்களுடைய එනිසා ඒ தந்தைமார்கள் පිළිබඳව எனவே அது தொடர்பாக වේදනාව සමනය වෙන්න அந்த வேதனை இல்லாமல் දරුවන් ගැන ඇත්ත දේ කිවිය යුතුයි. பிள்ளைகள் தொடர்பாக உண்மையை நாங்கள் ඒ சொல்லுவோம். කාගෙවත් පලිගන්න නෙවෙයි. அது எவரிடம் இருந்தும் කාගවත් பழிவாங்க හිරියට යවන්න නෙවෙයි. இவரிடம் ஒரு சிறைக்கு அனுப்புறதுக்கு අපිට இல்ல. සාමදානය සඳහා අවශ්‍යයි. எங்களுக்கு அமைதிக்காக அது தேவை. අපි ආණ්ඩුවක් හැටියට ඒ වැඩේ කරනවා. நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் அது செய்கின்றோம். අපිට අවශ්‍ය සාමදානය. எங்களுக்கு அமைதி தேவை. මම පහුගියදා நான் கடந்த சில நாட்கள் முன் මේ යාපන දිස්ත්‍රික් සංවර්ධන කමිටුවට ආවා. நான் யாழ்ப்பாண மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு பங்கு ඒදී යෝජනා ගණනාවක් අපිට ඉදිරිපත් වුණා. அதன் போது பல திட்ட முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட்டது. අපි හැම යෝජනාවකටම நாங்கள் அந்த எல்லா திட்ட මේ முன்மொழிவுகளும் අයවැය ලේඛනයේ මුදල් වෙන් කරා. இந்த வரவு செலவு திட்டத்தில் பணம் ஒதுக்கியுள்ளோம். අපේ ගම්වල ගෙවල් ඉතා කුඩායි. எங்களுடைய கிராமங்களில் இருக்கிற வீடுகள் மிகவும் சிறிது. අපේ නගර සභාව ගොඩාක් ලොකුයි. ஆனால் எங்களுடைய முனிசிபல் கவுன்சில் வந்து மிக பெரியது. එහෙම නේද? அப்படித்தான் நிலைமை. අපි මොකද කරේ? நாங்கள் என்ன செய்ய வேணும்? ඒක මේ අවුරුද්දේ அது இந்த வருடத்தில் වැඩ නැවත ඒක රාජකාරී පටන් ගන්න පුළුවන් වෙන ආකාරයට அதில் வேலைகள் திரும்பி தொடங்கக்கூடியதான முறையில் ප්‍රතිසංස්කරණය කිරීම සඳහා மேல் திருத்தங்கள் செய்யக்கூடியதாக දසලක්ෂ 400ක් වෙන් කරලා තියෙනවා. 10,00,000 மில்லியன் හදන්න ඕන.
இதனை கட்டியமைக்க வேணும். ජනතාවගේ තැන් බවට පත් කරන්න இது ඕන. மக்களுடைய இடங்களாக மாற்ற ඒ வேண்டும். වගේම අපි දන්නවා அதே மாதிரி எங்களுக்கு தெரியும் විශේෂයෙන් 1983 ඉඳන් குறிப்பாக 1983 විශාල දෙමළ ජනතාවක් மிக அதிகமான தமிழ் மக்கள் මේ රට අත්හැරලා ගියා. இந்த நாட்டை விட்டு சென்றார்கள். අද தற்போது ලෝක විශාල ව්‍යාපාරිකයන් බවට පත් වෙලා තිබෙනවා. அவர்கள் உலகத்தில் பெரும் வியாபாரிகள் විශාල ධනෙ තියෙන අය බවට පත් වී තිබෙනවා. மாறி இருக்கிறார்கள். මම මේ සියලු දෙමළ ඩයස්පෝරාවයට ආරාධනා කරනවා. டயஸ்போராவில் இருக்க அனைத்துவருக்கும் ඔබගේ ඥාතීන් ඉන්න බිම உங்களுடைய உறவினர்கள் இருக்கின்ற ඔබ ඉපදුණු බිම நீங்கள் வளர்ந்த பிறந்த ඒ බිම ගොඩනගන්න இந்த நிலத்தை ඒ கட்டியெழுப்புவதற்கு ජනතාවගේ ආර්ථිකය ගොඩනගන්න அந்த மக்களுடைய பொருளாதாரத்தை පුළුවන් තරම් ආයෝජනය කරන්න இயலுமான அளவுக்கு முதலீடு යලි උතුරට එන්න කියලා අපි ආරාධනා කරනවා. மீண்டும் வடக்குக்கு வர வேண்டும் என்று சொல்லி යලි நாங்கள் ලංකාවට එන්න කියලා අපි ආරාධනා කරනවා. மீண்டும் இலங்கைக்கு வர வேண்டும் என்று சொல்லி මේ රට සුරක්ෂිතයි. இந்த நாடு பாதுகாப்பானது ජාතිවාදයෙන් තොර රටක්. இனவாதம் இல்லாத ஒரு நாடு හැම වෙනක් කෙනාගේම අයිතිවාසිකම් සාධාරණ ලෙස පිළිගන්න රටක්. எல்லோருடைய உரிமைகளும் சாதாரணமாக හැම நியாயமாக සංස්කෘතියකටම சமத்துவமாக ගරු කරන රටක්. எல்லா பண்பாட்டினையும் மதிக்கின்ற ஒரு நாடு හැම අයිතිවාසිකම්ම ආරක්ෂා කරන්න පෙළඹෙන රටක්. எல்லாருடைய பாதுகாப்பையும் නිසා உரிமைகளும் දාලා ගිහපු අපිට ආරාධනා කරනවා. எனவே அவர்களுக்கு நாங்கள் அழைப்பு නැවත මේ රට ගොඩනගන්න ඔබගේ ආයෝජනය කැඳවන්න. இன்னும் இந்த நாட்டினை சிறப்பாக அமைக்கிறதுக்கு உங்களுடைய முதலீட்டை இங்கு මේක செய்யுங்கள். අලුත් පරිච්ඡේදයක්. இது ஒரு புதிய அத்தியாயம். පැරණි කළු අතීතය අවසන් කරලා பழைய கருப்பான வரலாற்றினை மறந்துட்டு අලුත් අනාගතයක් සදාගෙන යන පරිච්ඡේදයක්. இது இந்த அத்தியாயம் வந்து புதிய ஒரு எதிர்காலத்துக்கான මේක அத்தியாயம். ඉතාමත් වැදගත් දේශපාලන පරිවර්තනයක්. இது மிக முக்கியமான அரசியல் மாற்றம். අපේ අම්මලා තාත්තලා எம்முடைய தாய்மார்கள் தந்தைமார்கள் දීර්ඝ කාලයක් ප්‍රාර්ථනා කරපු ප්‍රාර්ථනය மிக நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு கனவு அது. විවිධ ආකාරයෙන් මෙවැනි ආණ්ඩු අපේක්ෂා කරා. பலவிதமான முறையில் இந்த வாரான அரசாங்கங்களை அவர் මෙවැනි எதிர்பார்த்தார். ආකාරයෙන් තමන්ගේ අයිතිවාසිකම් බලාපොරොත්තු වුණා. அதன் ஊடாக தங்களுடைய உரிமைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று අන්න எதிர்பார்த்தார். ඒ ආණ්ඩුව හදලා තියෙනවා. அந்த அரசாங்கத்தை நாங்கள் அமைத்துள்ளோம். මේ යාපනයේ දිස්ත්‍රික්කයේ இந்த யாழ்ப்பாணம் மாவட்டத்தை எடுத்துக்கொள்வோம். නගර සභාව ඇතුළු ප්‍රාදේශ සභා 17ක් තිබෙනවා. நகர சபை உட்பட்டதாக பிரதேச சபை உட்பட்டதாக සමහර ප්‍රාදේශ සභා ඉතාමත් දුප්පත්. சில பிரதேச சபைகள் மிகவும் வறுமை நிலையில் ලොකු உள்ளது. ආදායම් නැහැ. பெரிய வருமானம் கிடைக்கிற இல்ல. හැබැයි ප්‍රාදේශ සභාව දුප්පත්. ஆனால் பிரதேச சபை வறுமையில் உள்ளது. ජනතාවට කරන්න වැඩ ගොඩක් තියෙනවා. மக்களுக்கு ஆற்றிய வேண்டிய பணி පොඩි மிகவும் පාරවල් ටික හදන්න ඕන. சிறிய வீதிகளை திருத்த வேணும். කාණු පද්ධතිය හදන්න ඕන. வாய்க்கால்களை சீரமைக்க வேணும். වැසිකිලි පද්ධතිය හදන්න ඕන. மலசல கூட வசதிகளை வழங்க දරුවට පෙර පාසල ලබා දෙන්න ඕන. பிள்ளைகளுக்கு முன்பள்ளிகளை அமைக்க வேணும். සොහොන් පිටිය හදා ගන්න ඕන. மயானங்களை அமைக்க வேணும். මේ වගේ වැඩ ගොඩක් තියෙනවා ප්‍රාදේශ සභාවට. பிரதேச சபைகளுக்கு இவ்வாறான பல வேலைகள் உள்ளன. ඊළඟ ඒ වැඩ කරන්න සල්ලි මදි. இந்த வேலைகள் செய்யறதுக்காக பணம் එහෙනම් මොකද போதாது. කරන්න ඕන? நாங்கள் என்ன செய்ய வேணும்? මධ්‍යම ආණ්ඩුවෙන් සල්ලි එවන්න ඕන. மத்திய அரசாங்கத்திலிருந்து பணம் அனுப்ப வேணும். දැන් මං කලින් කිව්වේ நான் சொன்னேன். කුඩා පාරවල් හදන්න කෝටි 500ක් මේ අවුරුද්දේ වෙන් කරා. அதாவது சிறிய வீதிகளை அபிவிருத்தி செய்யறதுக்காக 500 கோடி ரூபாய் நாங்கள் இந்த ඒ வருடத்தில் පාරවල් අයිති ප්‍රාදේශ සභාවට. அந்த பாதைகள் பிரதேச சபைகள் ඒ கீழ் පාරවල් අයිති නගර සභාවට. அந்த பாதைகள் நகர சபைகள் கீழ் தான் உள்ளன. දැන් අපි මේ ජුනි මාසේ நாங்கள் இந்த ஜூன் மாதத்தில் ඊළඟ අයවැයේලයකට යෝජනා ගන්නවා. அடுத்த வரவு செலுத்தத்துக்காக முன்மொழிவுகள் எடுக்கின்றோம். ඊළඟ අයවැයේලයකට නොවැම්බර් මාසේ ඉදිරිපත් කරනවා. அடுத்த நவம்பர் மாதத்தில் அடுத்த வரவு අන්නේ செலுத்த අයවැයේලයකදී அந்த வரவு செலுத்தத்தில் මොනවද කරන්න ඕන කියලා என்ன செய்ய வேணும் என்பது මේ නගර සභාව இந்த நகர சபை මේ ප්‍රාදේශ සභාව இந்த பிரதேச சபைகள் යෝජනා ටික හදලා அந்த முன்மொழிவுகளை தயாரித்து දිස්ත්‍රික් සංවර්ධන කමිටුව අනුමැතිය අරගෙන மாவட்ட அபிவிருத்தி கவுளுடைய அனுமதி කොළඹට එවන්න கிளம்புக்கு அனுப்ப வேணும். සල්ලි වෙන් කරන්නම්. நாங்கள் பணம் සල්ලි அனுப்புகிறோம். තියෙනවා. பணம் இருக்கிறது. ඉස්සර ආණ්ඩුවට සල්ලි නෑ. முந்தின அரசாங்கங்களுக்கு பணம் இருக்கவில்லை. අපේ ආණ්ඩුවට සල්ලි තියෙනවා. எங்களுக்கு பணம் உள்ளது. දැන් තියෙන වැඩේ මොකද්ද? இப்ப என்ன செய்ய වැඩ வேண்டும்? කරන්න ඕන. வேலை செய்ய வேணும். මම විශේෂයෙන්ම நான் குறிப்பாக මාර්ග සංවර්ධන අමාත්‍යංශයට මේ පළාතේ අපේක්ෂා කරනවා. நான் குறிப்பாக வீதி அபிவிருத்தி சபைக்கு இந்த இடத்தில் මේ වෙන් කරපු කෝටි 500 இந்த ஒதுக்கப்பட்ட 500 கோடி ரூபாய் අනිවාර්යයෙන්ම මේ අවුරුද්ද වියදම් කරලා கட்டாயமாகவே இந்த வருடத்தில் මේ පළාතේ செலவழித்து පාරවල් ටික හදන්න ඕන. இந்த வீதிகளை புனரமைப்பு செய்ய வேணும். බැරි වුණොත් செய்யாமல் இருந்தால் දෙසැම්බර් මාසේ 31 වෙනිදා டிசம்பர் மாதம் 30ஆம் ඒ தேதி සල්ලි ඔක්කොම මහා ආණ්ඩුවට එනවා. அது திரும்பி மத்திய அரசாங்கத்தை நோக்கி ඒක செல்லும். දැන් ඕන වැඩ කරන්න எனவே இப்ப வேலை செய்ய வேணும். සල්ලි එවන්නම්. பணம் அனுப்புகின்றேன். මේ ජුනි මාසේ இந்த ஜூன் மாதத்துல ලබන අවුරුද්ද වැඩවලට යෝජනා ටික ගන්නවා. அடுத்த வருஷம் செய்ய வேண்டியதுக்காக முன்வழிவுகள் அனுப்ப வேணும். නොවැම්බර් මාසේ අයවැයේලයකට ඉදිරිපත් කරනවා. அது நாங்கள் நவம்பர் மாதத்தில் வர வரவு අන්න එතකොට මේ செலுத்துகிறோம். යාපනයේ නගර සභාවෙන් அப்ப இந்த யாழ்ப்பாண நகர சபை ප්‍රාදේශ සභාවෙන් යෝජනා ටික එන්න ඕන. பிரதேச சபையில் இருந்து யோஜனை එනකොට அந்த முன்மொழிவுகளை வழங்கும் போது අපි බලනවා නගර සභාවේ ප්‍රාදේශ සභාවේ ඉන්නේ කවුද කියලා. நாங்கள் பார்க்கின்றோம் முனிசிபல் கவுன்சிலும் பிரதேச சபையில் இருக்கிறவர்கள் யார் என்பது.
ජාතික ජනබලවේගයයි ඉන්න නම් தேசிய மக்கள் சக்தி தான் இருக்கிறதாக இருந்தா ඇස් පියාගෙන සල්ලි ටික වෙන් කරනවා. நாங்க கண்ணை மூடிக்கொண்டு பணத்தை ඇයි ஒதுக்கின்றோம். හොරකම් කරන්නේ නැතිව දන්නවා. ஏங்க எங்களுக்கு தெரியும் இவர்கள் கள்ளர்கள் නාස්ති කරන්නේ இல்லைகள். නැතිව දන්නවා. இவர்கள் விரயமாக்க மாட்டார் என்று தெரியும். වෙන අය නම් ඉන්නේ ஆனா வேறாக்கள் தான் இருக்கிறதாக இருந்தால் 10 පාරක් හිතනවා. நாங்கள் 10 முறை சிந்திக்க வேணும். කොන්ක්‍රීට් පාරට සල්ලි ඉල්ලලා கான்கிரீட் வீதிக்கு இப்ப காசு இல்ல போது පාරට කොන්ක්‍රීට් ටිකයි பாதைக்கு கொஞ்சம் கொண்டு සභාපතිගේ සාක්කුවට ගොඩයි. ஆனா தலைவருடைய பாக்கெட்டுக்கு அதிக பணமும் போகிறது. එහෙම නේද වෙන්නේ? அப்படித்தானே நடந்தது. එහෙම කරන්න දෙන්නේ නැහැ සල්ලි. அப்படி செய்யறதுக்கு நாங்கள் பணம் மணக்க මොකද மாட்டோம். වෙන්න ඕනකම තියෙන්නේ? எது நடக்க வேணும்? අන්න මහා ආණ්ඩුව කරන වැඩේට அதாவது மத்திய அரசாங்கம் செய்கிற ආ வேலைக்கு සමාන වැඩේ කරන්න ප්‍රාදේශ සභාව වුණා. அதே மாதிரி வேலை செய்கின்ற பாதை சபைகள் வேணும். මහා ආණ්ඩුව හොරකම් කරන්නේ නේ. மத்திய அரசாங்கம் களவெடுக்காம இருக்கும் එහෙනම් போது නගර සභාව ප්‍රාදේශ සභාව හොරකම් කරන්නත් බෑ. எனவே நகர சபையும் பிரதேச சபையும் මහා ආණ්ඩුව களவெடுப்பதால் නාස්ති කරන්නේ නේ. மத்திய அரசாங்கம் வந்து ප්‍රාදේශ සභාව නාස්ති කරන්නෙත් නැහැ හොරකම් කරන්නෙත් නැහැ. நகர சபையும் பிரதேச சபையும் விரயம் செய்யக்கூடாது. මහා ආණ්ඩුව වැඩ කරනවා. மத்திய அரசாங்கம் வேலை செய்து கொண்டிருக்கும் නගර போது සභාව ප්‍රාදේශ සභාවත් වැඩ කරනවා. நகர சபையும் பிரதேச சபையும் வேலை செய்யும். එහෙනම් දෙන්න ඕන කාටද? அப்ப யாருக்கு வாக்களிக்க வேணும்? ජාතික ජනබලවේගයට. தேசிய மக்கள் சக்திக்கு. මහා ආණ්ඩුව හොරකම් කරන්නේ නේ. தேசிய மக்கள் சக்தி களவெடுக்க மாட்டார். ප්‍රාදේශ සභාව හොරකම් කරනවා. ஆனால் பிரதேச சபை මහා களவெடுக்கிறதாக ආණ්ඩුව இருந்தால் නාස්ති කරන්නේ නේ. தேசிய மத்திய அரசாங்கம் களவெடுக்காம இருக்கும் போது ප්‍රාදේශ සභාව නාස්ති කරනවා. பிரதேச சபை களவெடுக்கிறதாக මහා இருந்தால் ආණ්ඩුව වැඩ කරනවා. மத்திய அரசாங்கம் வேலை செய்து கொண்டு போது ප්‍රාදේශ සභාව කකුලෙන් අදිනවා. பிரதேச சபை வந்து அதுக்காக தடையாக இருக்கும் போது වෙන අයට දුන්නොත් වෙනදී. அதுதான் நடக்கும் பேராக்களுக்கு கொடுத்தா කරනවද එහෙම? நீங்கள் அப்படி செய்றீங்களா? අපේ සහෝදරු කියන්නේ. அதுதான் நீங்கள் சொல்ல போனோம். 17ම. 17 சபைகளும் කුමර සහෝදරය. 17 දිනනවා. நாங்கள் 17 பெற்றோம். අලුත් පරිච්ඡේදයක් අපි ආරම්භ කරනවා. நாங்க புதிய ஒரு அத்தியாயத்தை මහා தொடங்குவோம். ආණ්ඩුවෙන් සල්ලි එනවා. மத்திய அரசாங்கத்திலிருந்து பணம் ප්‍රාදේශ கொடுக்கப்படும். සභාව සල්ලි එකතු කරගන්නවා. பிரதேச சபை ஊடாகவும் பணம் திரட்டப்படும். ඒ ටික පරිස්සම් කරලා அதனை வாங்க பாதுகாத்து පළාතේ වැඩ ටික කරන්න. பிரதேசத்தை வேலைகள் செய்ய පළාතේ වැඩ ටික මෙහෙවන්න. பிரதேச வேலைகளை நெறிப்படுத்துறதுக்கு ජාතික ජනබලවේග නගර සභාව ප්‍රාදේශ සභාව බාර දෙන්න. தேசிய மக்கள் சக்திக்கு பிரதேச சபையும் நகர சபையும் ஒப்படைக்குவா. මම හිතන්නේ நான் நினைக்கின்றேன் අපිට දෙන්නේ නැත්තම් මේ රටේ බලය எங்களுக்கு இந்த ஆட்சி கொடுக்காமல் இருந்தால் කාටද දෙන්නේ? நீங்கள் யாருக்கு கொடுக்கிறீர்கள்? නමක් කියන්න. ஒரு கட்சி சொல்லுங்க, පක්ෂයක් කියන්න. ஒரு கட்சி ஒரு பேர் சொல்லுங்க. දැන් ඔක්කොම අවසන්. இது எல்லாம் முடிந்தது. මේ රටේ අනාගතය තියෙන්නේ இந்த நாட்டில் எதிர்காலம் මේ ජාතික உள்ளது ජනබලවේගය මත. தேசிய மக்கள் சக்தி மீது. නැවත මම இன்னும் විශේෂ විශ්ෘතිවන්ත වෙන්න ඕන තමුන්නාන්සලට. மறுபடியும் நான் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். අපි දකුණේ සිංහල ජනතාවත් එක්ක நாங்கள் தென்னிலங்கை சிங்கள மக்களுடன் දීර්ඝ කාලයක් දේශපාලනය කරා. நீண்ட காலமாக அரசியல் செய்துள்ளோம். අපි මහන්සි වුණා. நாங்கள் முயற்சித்துள்ளோம். ගෙවල් වලට ගියා. வீடு வீடாக சென்றோம். ගම්වල රැස්වීම් තිබ්බා. ஊர்களில் கூட்டம் வச்சோம். විශාල වේසක් දරුවා. நாங்கள் மிகவும் கடுமையான முயற்சி எடுத்தோம். හැබැයි මේ උතුරේ ஆனால் நாங்கள் வடக்கில் අපි ඒ තරම් මහන්සි වුණේ නැහැ. அவ்வளவு நாங்கள் கஷ்டப்படவில்லை. අපි දකුණේ යන තරම් ගම්වලට ගියේ නැහැ. நாங்கள் தெற்கில் போகின்ற அளவுக்கு கிராமங்களுக்கு අපි போகவில்லை. දකුණේ යන තරම් තමුන්නාන්සලා හම්බුනේ නැහැ. நாங்கள் தெற்கில் அளவுக்கு உங்களை சந்திக்கவில்லை. අපි එහෙ ප්‍රශ්න තරම් මේ ප්‍රශ්න ගැන අවධානය යොමු කරේ නැහැ. அந்த பிரதேசத்து மக்களுடைய பிரச்சனைகள் அளவுக்கு இந்த பிரதேச මම மக்களுடைய අවංකව பிரச்சனைகள். කියන්නේ. நான் நேர்மையாக சொல்கிறேன். දකුණේ ප්‍රශ්නයක් වුණොත් தென்னிலங்கையில் ஏதாவது ஒரு අපි பிரச்சனை இருந்தால் පක්ෂයකට ඒ කාලේ ගොඩාක් කෑ ගහනවා. நாங்கள் ஒரு கட்சி என்ற வகையில் அந்த காலத்தில் உத்துரை மிகவும் குரல் பிரச்சனை கொடுத்தோம். வடக்கில பிரச்சனையும் போது ඒක අපිට පමා වෙලා ඉන්නේ. அது எங்களுக்கு தாமதமாகி தான் ඒ அறியக்கூடிய ඔක්කොම තිබියදී அப்படியான ஒரு நிலைமையில் கூட තමුන්නාන්සලා අපිව විශ්වාස කරා. அந்த நிலைமையில கூட நீங்கள் எங்களை நம்பினோம். ඒක විශේෂ විශ්වාසයක්. அது ஒரு சுரிப்பான ஒரு நம்பிக்கை. අපි දැඩිව විශ්වාස කරනවා. நாங்க குறிப்பாக நம்பிக்கை මේ வைத்துள்ளோம். අල්ලගත්තු අත நீங்கள் பிடித்த இந்த கையை ආපහු අත්හරින්න නැති බව. நாங்கள் ஒருபோதும் நீங்கள் கைவிட மாட்டோம் என்ற நம்பிக்கை අත්හරිනවද මේ எங்களுக்கு- දෑත? நீங்கள் கைவிட போறீங்களா? අපි අත්හරිනවද මේ දෑත? நாங்கள் இந்த எடுத்த கையை අපි கைவிட තව போறீங்களா? තවත් ශක්තිමත් කරගනිමු. நாங்கள் மேலும் மேலும் பழு தடுப்போம். අපි දෑත් එකට බැඳගමු. நாங்கள் இரு கைகளையும் ஒன்றாக අපි சேர்த்துக் දන්නවා கொள்வோம். ඔබට අසාධාරණ සිදුවී තිබෙන බව. உங்களுக்கு ஒரு அநியாயம் நடந்தது உங்களுக்கு අපි தெரியும். දන්නවා ඔබට ප්‍රශ්න තිබෙන බව. உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது என்று எங்களுக்கு අපි தெரியும். දන්නවා ඔබට අනන්‍ය ප්‍රශ්න තිබෙන බව. உங்களுக்கே உரிய பிரச்சனைகள் இருக்கும் என்றது எங்களுக்கு